ஸ்ரீஹேர் முகப்பேரில் சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும்போது மெஷின் கன்னில் புல்லட்டை லோட் பண்ண மாதிரி ஒரு அண்ணன் எதையோ பண்ணிட்டு இருந்தாங்க. என்னடான்னு சொல்லி பார்த்தா சிவப்பு அரிசி நெய் புட்டுன்னு சொன்னாங்க. கடைசியாக வீட்டில் இருக்கும்போது புட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லி அந்த அண்ணன் ஒரு புட்டு கேட்டேன். அந்த அண்ணனும் மிஷின் கன்லேருந்து புல்லட்டை இறக்கி நல்லா சூடான புட்டில் இஷ்டத்துக்கு தேங்காய் பூ சீனி நெய்யெல்லாம் அள்ளி போட்டு இப்படிக்கா 2 திருப்பு அப்படிக்கா 2 திருப்புன்னு போட்டு கையில் கொடுத்தாங்க. நான் சாப்பிடும்போது இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலாம். நான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் அந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே போய் ஒரு கேட்ச் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபார் மோர் ஃபுட் அப்டேட்ஸ் ஃபாலோ அவர் சேனல்.